My very brothers and good morning to all of my viewers. இன்னில எதை பற்றி பார்க்க போகிறோம்னா நம்ம பூமி வந்து கிட்டத்தட்ட 4.6 பில்லியன் இயர்ஸாக வந்து சுற்றிக்கிட்டே தான் இருக்குது. இந்த வீட்டில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா நம்ம பூமி வந்து திடீர்னு சுற்றுறதை வந்து நிறுத்திடுச்சுன்னா என்ன ஆகும் அப்படிங்கிற பற்றி தான் இன்னில பார்க்க போகிறோம். சரி வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நீங்கள் ஹைவேஸில் வந்து 1000 கிலோமீட்டராக அந்த வேகத்தில் வந்து போயிட்டு இருக்கும்போது நீங்கள் திடீர்னு பிரேக் போட்டால் என்ன ஆகும்? அதே தான் நம்ம பூமிக்கு திடீர்னு சுற்றுறதை நிறுத்தும் போதும் ஆகும். நம்ம பூமி கிட்டத்தட்ட 1000 km/h அந்த வேகத்தில் வந்து ஒவ்வொரு மணி நேரத்துக்கும் வந்து சுற்றிக்கிட்டே இருக்குது. இப்படி நம்ம பூமி வந்து சடனாக அதோட ரொட்டேஷன் வந்து ஸ்டாப் பண்ணும்போது நம்ம பூமியில் இருக்க எந்த பொருளுமே நம்ம வந்து பூமியோட அட்டாச் ஆகலை. அதனால் இப்படி சடனாக ஸ்டாப் பண்ணும்போது எல்லா பொருளும் கிட்டத்தட்ட 1000 km/h அந்த வேகத்தில் வந்து தூக்கி எறியப்படும், இன்க்ளூடிங் நம்ம ஓஷன்ஸில் இருக்க வாட்டரும். அதனால் இப்படி சடனாக ஸ்டாப் பண்ணும்போது நமக்கு வந்து மிகப்பெரிய ஃப்ளட்ஸ், சுனாமிஸ் எல்லாமே வந்து செம பெருசாக வரும். நம்ம இதோட எதிர்பார்க்காத அளவுக்கு வந்து பெருசாக வரும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஒரு அட்டாமிக் பிளாஸ்ட் நடந்தால் எந்த அளவுக்கு எஃபெக்ட் இருக்குமோ அதோட 3 மடங்கு அதிகமாக தான் நம்ம பூமி வந்து திடீர்னு சுற்றுறது வந்து நிறுத்திடுச்சுன்னா நடக்கும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்புறம் இந்த மாதிரி திடீர்னு சுற்றுறது நிறுத்திச்சுன்னா நம்ம பூமியோட டெக்டானிக் சர்ஃபேஸ் அண்ட் ஓஷானிக் சர்ஃபேஸ் ரெண்டுமே வந்து கம்ப்ளீட்டாக சேஞ்ச் ஆகும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது நார்த் அண்ட் சவுத் போல் கிட்ட மிகப்பெரிய ஓஷன்ஸ் வந்து ஃபார்ம் ஆகும், அதுவே ஈக்குவேட்டர் ரீஜன்ஸ் கிட்ட லேண்ட்ஸ்லாம் வந்து ஃபார்ம் ஆகும் அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம பூமியோட வரைபடமே மாறி போயிடும் அப்படின்னு வந்து சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் நம்ம பூமி வந்து சுற்றிக்கிட்டு இருக்கனால தான் நம்ம பூமிக்கு வந்து மேக்னெட்டிக் ஃபீல்டு, அதாவது எலக்ட்ரோ மேக்னெட்டிக் ஃபீல்டு வந்து இருக்குது. அப்படி நம்ம பூமி சுற்றுறதை நிறுத்திடுச்சுன்னா எலக்ட்ரோ மேக்னெட்டிக் ஃபீல்டு வந்து மறைஞ்சு போயிடும். அப்படி எலக்ட்ரோ மேக்னெட்டிக் ஃபீல்டு மறைஞ்சு போனால் நம்ம ஓசோன் லேயரும் வந்து மறைஞ்சு போயிடும். ஆனால் சூரியன்லேருந்து வர எல்லா ஹார்ம்ஃபுல் ரேடியேஷன்ஸும் அந்த பூமியை டேரெக்டாக வந்து அட்டாக் பண்ணும். அதனால் நம்மளால் உயிர் வாழ முடியாது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இப்போ நம்ம வந்து பூமி வந்து சடனாக ரொட்டேஷன் வந்து ஸ்டாப் பண்ணிட்டா என்ன நடக்கும் அப்படிங்கிற பற்றியா இப்போ நம்ம வீடியோவில் பார்த்துட்ருக்கோம். ஆனால் நீங்கள் நினைப்பீங்க இதெல்லாம் நடக்குமாடா அப்படின்னு தானே நினைக்கிறீங்க. ஆனால் வந்து இன்னும் ஒரு நாள் இது நடக்க தான் போகுது. இன்னும் 18.5 பில்லியன் இயர்ஸில் வந்து நம்ம பூமி வந்து ரொட்டேஷனை ஸ்டாப் பண்ண போகுது அப்படின்னு வந்து சயின்டிஸ்ட்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ நம்ம பார்த்த மாதிரி திடீர்னு பூமியை வந்து ரொட்டேஷனாக ஸ்டாப் பண்ணாது, கொஞ்சம் பொறுமையாக தான் வந்து பூமி வந்து ஸ்டாப் ஆகும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ இதோட முடிச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிச்சுன்னா லைக், கமெண்ட், ஷேர், அப்புறம் இந்த சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ இதோட முடிஞ்சு.